ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன செய்ய போகிறோம்னா வாழைக்காய் வந்து சாண்ட்விச் மாதிரி நம்ம செய்ய போகிறோம். வாழைக்காய், ஆனியன், பொட்டேட்டோ 3 சேர்த்து சாண்ட்விச் மாதிரி நம்ம செய்ய போகிறோம். பட் இது வந்து அப்படின்னு இல்லாமல் 65 தான் சொல்லணும். இது சாண்ட்விச்னு நான் சும்மா ஒரு பேருக்காக சொன்னேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் இந்த மாதிரி அரைஞ்சி வச்சுட்டு இந்த 65 மசாலா வந்து கடையில் வைப்பாங்க. இது வந்து உப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இந்த மசாலா மட்டும் சேர்த்தா போதும். உங்களுக்கு வேணால் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து லைட்டாக சேர்த்தா போதும். போட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சு அது நல்லா எண்ணெய் ஊற்றி 1 லிட்டர் எண்ணெய் நான் ஊற்றினேன். ஊற்றிட்டு நல்லா அது எண்ணெய் காய வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே ஊற வச்சுருந்த அந்த வாழைக்காவை எடுத்து அப்படியே அந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து அப்படியே சூடாக சாப்பிட்டாங்க. உண்மையிலுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இது என்ன ஒன்றுனா இது ஊறி இது எண்ணெய் கையில் போடும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக போடுங்க. ஏன்னா அது ரொம்ப ரிஸ்க்கு. பெரியவங்க மட்டும் இதை ட்ரை பண்ணுங்கள். சின்ன பசங்க யாரும் ட்ரை பண்ண வேணாம். அப்படி என் கையிலே சுட்டுருச்சு. அதுக்கப்புறம் அப்படின்னா அந்த 65 மாதிரி வாழைக்காய் அப்படியே எடுத்து அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நல்லா தான் இருந்தது. 65 மாதிரியே தான் இருந்தது. அந்த மசாலா அதை எடுத்து கொடுத்தது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து இது ஃபுல்லாக நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதில் இன்னும் நிறைய